உங்களுக்கு விவசாயம் பிடிக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அது மட்டுமே வேணாம். பார்த்தீங்கன்னா வரிச்சிட்டு அப்புறம் இங்கே வந்து கீழே வந்துட்டோம். நம்ம வரிச்ச வீடியோ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது, வேணா செக் பண்ணி பாருங்கள். அதான் வரிச்சிட்டு மணி ஒரு 9:30 பக்கம் ஆகிடுச்சு. சரி வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்டு நம்ம கீழே களிமண் காட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு சோளம் கொஞ்சம் விரைக்குன்னு சொல்லிட்டு பவரில் ஸ்டார்ட் பண்ணி ஓட்ட ஆரம்பிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரே ஒரு சுத்தாக இருக்குது. ஆனால் இந்த வண்டி ஓட்டுறப்போ என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஓவராக ஷேக் ஆகும், அது போக வலியும் எடுக்கும். ஆனாலும் நம்ம வந்து நம்ம தேவைக்கோசரம் எடுத்து ஓட்டி தான் ஆகணும். உழவு பொறுத்து வச்சுக்க நல்ல ஒரு உழவு வரும். சரி இது வந்தாலே பார்க்கலாம்னு சொல்லிட்டு சோளம் வந்து விரைக்க ஆரம்பிச்சாச்சு. சோளம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோ இருக்கும். அதே நம்மளுக்கு வந்து இது வந்து போதுமானது. ஏன்னா இதை வந்து தட்டு வந்தாவே வந்து ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு வந்து நம்ம தாங்கும். நம்ம கண்ணுக்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வச்சாச்சு. சரி அடுத்து சரி இங்கே கொஞ்சம் விரைச்சாச்சு இல்லை ஓட்டணும்னு சொல்லி ஓட்ட ஆரம்பிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா ஓட்டிகிட்டே இருக்காங்க. நம்ம ஒரு வழியாக வந்து 5K ஃபேமிலி டச் பண்ண போகிறோம். அதுக்கு முழுக்க சப்போர்ட் பண்ணது நீங்கள் மட்டுமே, நாங்கள் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து நாங்கள் பண்ணுற வேலையை வீடியோ பிடிச்சி போடுறத தவிர நாங்கள் வேறு எதுவும் பண்ண கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு வந்து உதவி பண்ணது ஃபுல்லாக நீங்கள் மட்டுமே, வேறு யாரும் இல்லை. இன்னும் ஒரு 2-3 சுற்று தான் இருக்குது. அது வந்து ஓட்டி விட்டுட்டோம்னா அடுத்து வந்து பார் போடுற வேலையை பார்க்கணும். ஏன்னா பார் போட என்ன ஒரு ஈவினிங் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை ஓட்டி முடிச்சுட்டு வந்து நம்ம மேல்காட்டுக்கு எடுத்துகிட்டு போய் நம்ம செடி வைக்கிற வேலைக்கான உழவு ஓட்ட ஆரம்பிக்க வேண்டும். அதனால் வந்து இதை ஓட்டி விட்டு கொஞ்ச நேரம் காய விட்டுட்டு மதியம் ஈவினிங் டைமில் வந்து தான் பார் போட ஸ்டார்ட்டும் பண்ணும். பார்த்திங்கன்னா வந்து ஈவினிங் டைம் ஒரு 4 மணி பக்கமாக வந்து பாறை போட்டுட்டு தண்ணி வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டோம். பார்த்திங்கன்னா தண்ணி வந்து போயிட்டுருக்கு. பார்த்திங்கன்னா வந்து இது கொஞ்சம் வந்து இன்னும் பரம்பே அடிக்காத காரு. அதனால சரி வந்து 2 பாத்தியாக போட்டோம். ஆனால் வந்து 2 பாட்டியில் வந்து நிற்கலை. அதனால் 3வது பாத்தியாக போட்டு தண்ணி கட்டி முடிச்சாச்சு. பார்த்திங்கன்னா அதோட ஷார்ட்ஸ் தான் இது. உங்களுக்கு விவசாயம் பிடிக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அது மட்டுமே போதும். நோட்டிஃபிகேஷன் வந்து ஆளில் போடுங்க.